துபாயில் லேண்ட் ஆக போகிறோம். பாருங்கள் எப்படி மழை வருதுன்னு. மழை பெஞ்சிட்ருக்காமல் இப்போ தான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. வி ஆர் இன்டு த ரெயின் க்ளவுட்ஸு. அது போகிறங்காட்டிக்கு ஃப்ளைட் அப்படியே டர்பியூலன்ஸ் ஆகுது. பாருங்கள் எவ்வளோ ஆட்டம் காணுது ஃப்ளைட்டுன்னு. சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கண்ணாடியில் பாருங்கள் தெரியுது எப்படி ரெயின் பாருங்கள், மழை பாருங்கள். தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மலை இறங்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடல் போட்டு வி ஆர் கோயிங் டு லேண்டு. தெரியுதுங்களா? ஒரு அட்டோல் பாருங்கள் அந்த சைடு தான் தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தெரியுதுங்களா? இந்த மாதிரி தான் ஒரு ரெசார்ட்டு பண்ணியிருப்பாங்க. பாருங்கள் எப்படி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. லேண்ட் ஆக போகிறோம். Maldives International Airport. නෝනාවරණි මහත්වරුනි, අපි දැන් ගමනාන්තය වෙත පැමිණ සිටිමු. කරුණාකර ආසන පටිසංඥාව ඉවත් වන තුරු ආසනවල රැඳී සිටින්න. ඔබගේ ආසනයට ඉහළින් නැති රාක්ක විවෘත කිරීමේදී ඒවායේ ඇති භාණ්ඩ පහතට වැටීමට ඉඩ ඇති හේයින් ඒ පිළිබඳව ප්‍රවේසම් වන්න. ඔබගේ සියලුම ගමන් මළු යානයෙන් පිටතට යන විට රැගෙන යාමට මතක තබා ගන්න. ඔබට යම් සහායක් අවශ්‍ය නම් ශ්‍රී ලංකන් කාර්ය මණ්ඩල නිලධාරීන්ගෙන් විමසන්න. srilankan.com අපගේ වෙබ් අඩවියට පිවිසීමෙන් විශේෂ වරප්‍රසාද සහ මිල පහසුකම් පිළිබඳව දැන ගැනීමට ඔබට අවස්ථාව සලසා දී ඇත. වන් වර්ල්ඩ් ගුවන් සේවා සන්ධානයේ සමාජික ගුවන් සේවයක් වන ශ්‍රී ලංකන් ගුවන් සමාගම හා එක්ව පියාසර කිරීම පිළිබඳව අප ඉතා ප්‍රීතිමත් වන අතර නැවතත් ඔබ හමුවනු ඇතැයි අපගේ பிரார்த்தனையாய். ஸ்துதி. அன்பர்களே, நாம் இப்போது தரையிறங்கி உள்ளோம். ஆசனப்பட்டி சமிக்ஞை செயற்படும் வரை
தயவு செய்து ஆசனத்தில் அமர்ந்திருங்கள். ஸ்ரீலங்கன் உங்கள் தமிழில் ஆசனங்களுக்கு மேலுள்ள பகுதியை திறக்கையில் பொருட்கள் கீழே விழக்கூடும். ஆகையால் தயவு செய்து அவதானத்துடன் செயற்படுங்கள். விமானத்தை விட்டு வெளியேறும் போது உங்கள் பொருட்களை தவறாது எடுத்துச் செல்லுங்கள் என ஞாபகப்படுத்துகின்றோம். தரையிறங்கியதும் உங்களுக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் விமான நிலைய அதிகாரி ஒருவரை அல்லது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அதிகாரி ஒருவரை நாடவும். விமான பயணம் மற்றும் விடுமுறையை கழிப்பதற்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பயணம் செய்வதனூடாக புதிய விலைக்கழிவுகள் மற்றும் விசேட சலுகைகளை பெற்றுக்கொள்ள srilankan.com என்ற எமது இணையதள முகவரியை நாடுங்கள். உங்களுக்கு சேவை வழங்க கிடைத்தமையிட்டு பெருமகிழ்ச்சி அடைவதுடன் மீண்டும் சந்திக்க விரும்புகின்றோம். ஒன்வேர்ல்டு அமைப்பின் உறுப்பினரான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பயணம் செய்தமைக்கு நன்றி.